இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சண்டே, நல்ல ஒரு வெள்ளாட்டங்கறி பிரியாணி. எலும்பு பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. வெள்ளாட்டு பிரியாணி நல்லா ஈரல்லாம் போட்டு பயங்கரமாக இருக்குது. இந்தியா கேட்டு பாஸ்மதி ரைஸில் மட்டன் பிரியாணி, முட்டை, அவிச்ச முட்டை, சிக்கன் 65. இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் நமக்கு இருக்குது. நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் சாப்பிட்டீங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சிக்கன் 65 எடுத்துகிட்டு நல்லா இந்த ஆட்டுக்கறி, இந்த பாஸ்மதி ரைஸு, அப்புறம் கொஞ்சோல முட்டை, இவ்வளோத்தையும் வச்சுட்டு இப்போ தான் சண்டே முழுமையாக இருக்குது. இந்த மழை நேரத்தில் சூடாக பாஸ்மதி ரைஸில் மட்டன் பிரியாணி, சிக்கன் 65, அவிச்ச முட்டை, தரமாக இருக்குது பா.